Assalamu alaikum and hi everyone. Welcome to Afna Gallery. வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஆமாம், இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி ஃபார் கோல்டு, காஃப், ஃபீவர், டைஜஷன் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே நல்லது. குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்களும் குடிக்கலாம். வாங்க அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அஃப்னா என்ன சொல்கிறாங்க? அஃப்னாமா, இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்? நம்ம என்ன மருந்து? இல்லை மருந்து. அது நீங்கள் எப்படி குடிப்பீங்க? நல்லா இருக்குமா? உங்களுக்கு பிடிக்குமா அந்த மருந்து? அந்த மருந்து குடித்தா என்ன ஆகும்? மாஷா அல்லாஹ், சளிலாம் போகும். சரிங்களா? அஃப்னாமா வயிறு வலி போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க சொல்கிறாங்க. சரி, வெத்தலை, கற்பூரவள்ளி இலை, அப்புறமா துளசி இலை, வேப்ப இலை, திப்பிலி, ஓமம் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூனு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஒரு 1.5 கிளாஸ் ஊற்றிக்கோங்க. இது குழந்தைக்கு 6 மாத குழந்தையிலேருந்து கொடுக்கலாம். 2 பாலாடை கொடுக்கலாம் 2 வயசு குழந்தைக்கு. பனங்கல்கண்டும் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா சுக்கு பொடியும் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா கொதிக்க விடணும். இது கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் எல்லோரும், குழந்தைங்கன்னு இல்லை, பெரியவங்க எல்லாருமே குடிங்க. ரொம்ப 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 எஃபெக்டிவானது. கண்டிப்பாக உங்களுக்கு கோல்டு ப்ராப்ளமே வராது. நல்லா கொதிக்க வச்சுட்டு, நல்லா கொதித்து வருது பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து வரணும். கொதிக்கும்போது ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். இந்த லீவ்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கும். கிடைக்காதவங்க லீவ்ஸ் கிடைக்கும்போது எடுத்து காய வச்சு பொடி பண்ணி அந்த பொடியை கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், நல்லா கொதிக்குது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதை ஃபில்டர் பண்ணி குடிக்க வேண்டியதான். மார்னிங் அண்ட் ஈவினிங் குடிங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. பாய்.